வெல்கம் பேக் டு எஃப்டி கேமர் சேனல். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது ஃபஸ்ட்டு பார்த்துலாம். ஓகே ரைட்டு, இன்றைக்கி வந்து ஒரு வேறு லெவலில் ப்ரொஃபைல் ஃபோட்டோ பற்றி பார்க்க போகிறோங்க. எஃப்டி கேமர். ஓகே ரைட்டு, இப்போ தாங்க காமிக்க போகிறேன். ஓகே கைஸ், இது நான் இப்போ வந்து நான் காமிக்கிற வெயிட் பண்ணுங்கள். கைஸ், இது நல்லா இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. இது வந்து இதில் என்ன பிடிச்சிருக்குன்னா, நான் கண்ணாடி கைஸ் வேறு லெவலில் இருக்கான கண்ணாடி. ஆனால் கண்ணாடி பார்த்தீங்கனாலே நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்ணாடியும் நம்ம மாஸ்க்கான முடி பாருங்க வேறு லெவலில் இருக்குது. இது உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா என்பதை நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி பிடிக்கலன்னு சொன்னால் இன்னொன்று போடுறேன். அது பிடிக்கலன்னா நெக்ஸ்ட் நான் இதே வச்சுக்கிறேன், இதே உனக்கு நல்லா இருக்குடா அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்கன்னா நான் இதே வைக்கிறேன். ஓகே ரைட்டு கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கேஸ், யார் யாரெல்லாம் வேணும் இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களோ நான் இது போட்டு விட்றேங்க. வேணாம்னு சொன்னீங்கன்னா அது வந்து என்ன நடக்கும் என்பதே தெரியாது, நம்மளுக்கு தெரியாது. சரி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சரி ரைட் கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கேஸ், இது வந்து சும்மா ஒரு ட்ரைனிங் தான். இது காமிக்கிறதுக்காகவே நான் ட்ரைனிங் போட்டேன். ஏன்னா நாளைக்கு போடுறேன்னு சொன்னீங்கல்ல, நேற்று ஒரு வீடியோ போட்டு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன வீடியோ, கிளாஸ் ஸ்குவாடில் இல்லை ஹீரோய்க்கான வீடியோ தான். சரி கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. கைஸ், வீடியோக்கும் நிறையா லைக் சொல்லணும்னு நான் கமெண்ட் பண்ணி தயவு செஞ்சு கேட்க கொடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ். பை கைஸ், லவ் யூ கைஸ்.